அம்மா இந்த தண்ணி கேன் போடும் அந்த அந்த முதல்ல என்ன தண்ணி கேன் போட்டுலாம் அப்படியே போயிடுச்சு மிச்சான். கண்டிப்பா சென்னையில் ஃப்ளட்லாம் வந்துச்சு கேள்விப்பட்டிருக்கீங்க. நியூஸ்ல பார்த்தேன் ப்ரோ. நம்ம வீட்டில் கூட கால அளவுக்கு தண்ணி நிற்கிது ப்ரோ. 6 நாள் யாரும் சாப்பிடவே இல்லை ப்ரோ. ஆனால் ஊர்லேருந்து வெளில வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் போயிட்டு பணம் கல் பண்ணி போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிஞ்ச ஹெல்ப் என்ன பண்ணலாம். கையில கேஷ் இல்லையே ப்ரோ. இல்லை ஜிபே நீங்கள் பண்ண அவ்வளோ ஓகே ப்ரோ. சரி விடு மச்சான், நான் பண்ணுறேன். நம்ம சொல்லுங்க ப்ரோ. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் பண்ண ஹெல்ப் மறக்க மாட்டேன். சென்னையில எங்க? மதுரையில்